ஹாய் ஹலோ லெட்ஸ் வெல்கம் பேக் டு மெக்கானிக்கல் பாய். நம்ம தமிழ் மெக்கானிக்கல் யூடியூப் சேனல். இந்த ஷார்ட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கஸ்டமர் வந்து கேட்டிருந்தாரு. டிவிஎஸ் எக்ஸலில் வந்து நமக்கு மேக்னட் சைடு வந்து நமக்கு சவுண்டு வருது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன ரீசனாக இருக்கும் அப்படிங்கிறத அந்த ஷார்ட்டில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன நீங்கள் மேக்னட் சைடு எதனால் சவுண்டு வருது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சவுண்ட் ஐடென்டிஃபை பண்ணுங்க. ரொம்ப சவுண்ட் அதிகமாக வருதா கம்மியாக வருதா அப்படிங்கிறத ஃபஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணணும். அப்புறம் இந்த 2 ஸ்க்ரூ இருக்குது பாருங்கள். இது கார்பெட்டருக்கு வர ஷேடு ஸ்க்ரூ. இப்போ 2 ஸ்க்ரூ வந்து மேக்னட்டு மேலே கவர் வந்து ஸ்க்ரூ. இந்த 4 ஸ்க்ரூவும் வந்து நீங்கள் கழட்டிட்டு ஃப்ளைவீலை செக் பண்ணணும். ஃப்ளைவீல் ஏதாவது உடஞ்சி, அதாவது அந்த கவர் கழட்டிங்க பார்த்தீங்கன்னா, அந்த கவரில் வந்து ஏதாவது தாரை இருக்கான்னு செக் பண்ணுங்கள். சப்போஸ் எந்த இடத்துல உரையுதுன்னு ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். கவர் உறைஞ்சிருந்துச்சுன்னா, கவர் ரொம்ப டைட்டாக பண்ணியிருந்தீங்கன்னா கவர் உறையும். ரொம்ப லூஸாக இருந்தாலும் கவர் ஒன் சைடு வந்து உறையும். ஓகேங்களா? இந்த ஸ்க்ரூ டைட்லையும் நமக்கு ப்ராப்ளம் இருக்குது. தென் மேக்னெட்டு அந்த ஃப்ளைவீல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃப்ளைவீலு ஏதாவது உடஞ்சிருக்குதா, உடஞ்சி பிசுறுகிது கீழே தொங்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும். ஃப்ளைவீல் உடஞ்சி ஓடினாலுமே நமக்கு ஏதாவது ஒரு சைடு வந்து நமக்கு உறையும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஃப்ளைவீல் டைட் பண்ணுறீங்க, லூஸ் பண்ணும்போது யாராவது கிக்கர் பண்ணாமல் பார்த்துக்குங்க. சப்போஸ் சடனாக வந்து கிக்கர் பண்ணிட்டா நமக்கு ஃப்ளைவீல் சடனாக சுற்றிடும், நமக்கு கை வந்து டேமேஜ் ஆகிடும். அதனால் சேஃபாக வந்து நீங்கள் வேலை செய்யணும். ஓகேவா? இந்த ஃப்ளைவீலில் 3 ஸ்க்ரூ இருக்கும். இல்லைன்னா மேக்னெட்லேயே நட்லேயே வந்து எங்கேஜ் ஆகிற மாதிரி சில வண்டியெலாம் இருக்கும். ஓகேங்களா? உள்ளக்க 3 ஸ்க்ரூ இருக்கும். அந்த 3 ஸ்க்ரூ வந்து நீங்கள் சடனாக வந்து கழட்டணும்னு நினச்சா கூட முடியாது. திருப்புளியை வச்சுட்டு ஸ்டார் தான் இருக்கும். ஸ்டார் திருப்புளியை வச்சுட்டு அதுக்கு மேலே சுற்றில லைட்டாக 2 தடவை தட்டி லைட்டாக தட்டுங்க. ஏன்னா இது எல்லாமே பிளாஸ்டிக் தான், உடஞ்சிரும். லைட்டாக தட்டிட்டு அதுக்கப்புறம் லூஸ் இருக்கும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ஸ்க்ரூ வந்து லூஸ் ஆகும். டைரெக்டாக நீங்கள் லூஸ் பண்ணிங்கன்னா அந்த ஸ்க்ரூவோட கேவிட்டி, அதான் மேலே அந்த அச்சு தான் வந்து ஸ்டாருங்கிற அச்சு தான் வந்து நமக்கு டேமேஜ் ஆகும். ஸ்க்ரூ கடைசி வரைக்கும் கண்டே வராது. பிச்சு எடுக்கிற மாதிரி தான் ஆயிடும். ஒன்ஸ் பிச்சுட்டா அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. மேக்னெட்லேயே வந்து ஸ்க்ரூ டைட் பண்ணுறனால அந்த ஸ்க்ரூ வந்து கண்டிப்பாக வெளியே எடுத்தால் மட்டும்தான் புதுசு நீங்கள் அசம்பிள் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ ஃப்ளைவீல் ஏதாவது டேமேஜ் ஆயிருக்கா அப்படிங்கிற செக் பண்ணணும். அதுக்கப்புறம் ஃப்ளைவீல் 3 ஸ்க்ரூவும் கழட்டினதுக்கப்புறம் நமக்கு மேக்னெட் லூஸாக இருக்கா அப்படிங்கிறது பார்க்கணும். மேக்னெட் வந்து சைஸ் வந்து நீங்கள் 17 சைஸ் அந்த பாக்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு மேக்னெட் லூஸாக இருக்கா அப்படிங்கிற செக் பண்ணணும். மேக்னெட் எப்படி லூஸ் ஆகுது அப்படிங்கிற செக் பண்ணால் அந்த 17 சைஸ் நட்டை வந்து நீங்கள் ஃபுல்லாக டைட் பண்ணிங்க. அது எப்படி டைட் பண்ணணும் அப்படின்னா, மேக்னெட் எப்படி டைட் பண்ணணும் அப்படின்னா, பிஸ்டன் லாக்கிங் மெத்தடில் நம்ம டைட் பண்ணலாம். வேறு வழியே கிடையாது. பிஸ்டனில் இருக்கிற மேலே இன்ஜினோட ஹெட்டில் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்பார்க் ப்ளக்கை கழட்டிட்டு ப்ளக் டம்மி போட்டு பிஸ்டனை லாக் பண்ணிக்கலாம், மூவ் ஆகாமல் இருக்கிறக்கா. அப்போ வந்து நீங்கள் மேக்னெட்டை ஓரளவுக்கு டைட் பண்ணலாங்க. ஃபுல்லாக டைட் பண்ணிவிட்டு மேக்னெட் சேர்க்கிருந்தாலுமே நமக்கு உலண்டு ஓடினாலுமே நமக்கு இந்த மாதிரி சவுண்டு வருங்க. இல்லைனா இன்ஜின்குள்ளே, அதாவது மேக்னெட்டுக்குள்ளே ஏதாவது பிசுறுகிது ஏதாவது இருந்துச்சுனாலுமே நமக்கு சுற்றும் போது நமக்கு அந்த சவுண்டு உரையிற சவுண்டு கண்டிப்பாக கேட்குங்க. ஸோ இந்த 3 ரீசன்ஸ்னால் நமக்கு மேக்னெட் சைடு உங்களுக்கு சவுண்டு வரலாம். அவ்வளோதாங்க, சிம்பிள் தான். பார்த்துக்கலாம். ஓகே, தேங்க்யூ.